வெப்பநிலை குறையும் போது வைரஸ்களை எதிர்த்து போராடவும் ஆற்றல் மட்டங்களை பராமரிக்கவும் உடலுக்கு கூடுதல் கவனம் தேவைப்படுகின்றது. சரிவிகித டயட் மற்றும் சரியான நீர்ச்சத்து அவசியம் என்றாலும் குறிப்பிட்ட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பானங்களை உங்கள் தினசரி டயட்டில் சேர்ப்பது உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் அதிசயங்களை செய்யும். குளிர்காலங்கள்ல ஏற்படுகிற சளி இருமல் நோய்களை தடுக்கிறதுக்காக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் 9 பானங்கள் பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு தேன் மிட்டா யூடியூப் சேனல். குளிர்காலங்களில் அடிக்கடி சளி, காய்ச்சல் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற பருவகால நோய்களின் அலைகளை கொண்டு வருகிறது. இந்த பானங்கள் சுவையானது மட்டுமல்ல, வலுவான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்க உதவும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளது. இந்த குளிர்காலத்தில் உங்களை ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்க உதவும் 9 இயற்கை பானங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மஞ்சள் பால். பாரம்பரியமான இந்திய பானமான மஞ்சள் பாலில் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிரம்பிய குர்குமின் உள்ளது. இரவு தூங்குவதற்கு முன்பு சூடான மஞ்சள் பால் குடிப்பது தொண்டை புண் ஆற்றவும், வீக்கத்தை குறைக்கவும், உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவும். அதிகபட்ச நன்மைகளுக்கு இந்த பாலில் ஒரு சிட்டிகை கருப்பு மிளகு சேர்க்கலாம். துளசி மற்றும் இஞ்சி டீ. துளசி மற்றும் இஞ்சி ஆகியவை நோய் எதிர்ப்பு சக்திக்கான ஆயுர்வேத மருந்துகளாகும். துளசியில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் இருந்தாலும் இஞ்சி வீக்கத்தை குறைப்பதற்கும் செரிமானத்தை மேம்படுத்துவதற்கும் சிறந்தது. 1 கப் துளசி மற்றும் இஞ்சி தேநீர் சளி, இருமல் மற்றும் பிற சுவாச பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுகிறது. நெல்லிக்காய் ஜூஸ். இந்திய நெல்லிக்காய் விட்டமின் சி நிறைந்த ஆதாரங்களில் ஒன்றாகும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்து ஆகும். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் ஜூஸை வெறும் வயிற்றில் உட்கொள்வது உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்க உதவுகிறது, சருமத்தை புத்துயிர் பெற வைக்கின்றது மற்றும் குளிர்கால நோய் தொற்றுகளுக்கு எதிராக பாதுகாப்பு அளிக்கிறது. சூடான தண்ணீரில் எலுமிச்சை மற்றும் தேன் கலந்து பருகுங்கள். இந்த உன்னதமான பானம் ஒரு இயற்கையான முறையில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். எலுமிச்சையில் விட்டமின் சி நிறைந்துள்ளது. தொற்று நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு அவசியமான வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்திக்கு உதவுகிறது. பூஞ்சை எதிர்ப்பு தன்மை கொண்ட தேன் தொண்டையை ஆற்றி இயற்கையான ஆற்றலை அளிக்கிறது. காலையில் இந்த பானத்தை உட்கொள்வதன் மூலம் நச்சுக்களை வெளியேற்றி உங்களை நீரேற்றமாக வைத்திருக்க முடியும். அஸ்வகந்தா காஃபி. ஆயுர்வேதத்தில் பிரபலமான மூலிகையான அஸ்வகந்தா மன அழுத்தத்தை குறைக்கும் பண்புகளை மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தும் திறனுக்காக அறியப்படுகிறது. அஸ்வகந்தா பொடியை வெதுவெதுப்பான பாலுடன் கலந்து தேன் சேர்த்து குடித்தால் குளிர்ந்த மாதங்களில் மன ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். லவங்கப்பட்டை கலந்த கிரீன் டீ. கிரீன் டீயில் கேடன்சிகள் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது ஃப்ரீ ரேடிக்கல் சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்க உதவுகிறது. லவங்கப்பட்டை அதன் நுண்ணுயிர் எதிர்ப்பு மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்றதால் ஒரு சிட்டிகை லவங்கப்பட்டையை சேர்ப்பது சுவையை அதிகரிப்பதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கேரட் மற்றும் பீட்ரூட் ஜூஸ். விட்டமின்கள் ஏ மற்றும் சி, பொட்டாசியம் மற்றும் ஃபோலேட் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்த கேரட் மற்றும் பீட்ரூட் ஜூஸ் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது, இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது மற்றும் உடலில் நச்சுத்தன்மையை நீக்குகிறது. மசாலா டீ. 1 கப் மசாலா டீ குளிர்காலத்தில் குடிப்பது சிறந்த பலனை தரும். இந்த டீயில் பயன்படுத்தப்படும் ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை மற்றும் இஞ்சி போன்ற மசாலா பொருட்களில் வைரஸ் எதிர்ப்பு மற்றும்
பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மூலிகை கஷாயம். பல இந்திய வீடுகளில் குறிப்பாக குளிர்காலத்தில் முக்கியமான பானமாக இந்த கஷாயம் உள்ளது. மூலிகைகள் மற்றும் துளசி, இஞ்சி, கிராம்பு, கருப்பு மிளகு மற்றும் லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்களால் இது தயாரிக்கப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த கஷாயம் சளிக்கு எதிராக போராட உதவுகிறது, மூக்கடிப்பை நீக்குகிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.